Hi guys, hello guys, welcome back to RVS Gaming Channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா ஹைடி வெர்சஸ் புல்ஷிட்ன்ற இடத்து பக்கத்துல என்னடா ஹைட் பிளேஸா தொடர்ந்து போடுறேன்னு கேக்குறீங்களா? இனிமே ஹைட் பிளேஸும் நம்ம சேனல்ல வரும். அவங்க ஃபர்ஸ்ட் ஐடி என்னன்னு கேட்டீங்கன்னா புல்ஷியா. அப்ப அந்த இடத்துல இந்த இப்படி ஒரு லான்ச் பேட் இருக்குல்ல, இந்த லான்ச் பேட் வழியா இந்த வீட்டுக்கு போறாங்க. இது ஒரு பெஸ்ட் ஐடியான்னு சொல்ல மாட்டேன், ஷேர் ஓரளவுக்கு. நம்மளோட இந்த இந்த ஹைட் பிளேஸ் புல்ஷியான்ற இடத்துல இந்த லான்ச் பேர்டு இந்த லான்ச் பேர்டில் ஒரு வேற லெவல் ஐடி பிளேஸ்னே சொல்லலாம். இங்கே நான் எவ்வளோ பெர்சன்ட் என்ன சொல்ல தெரியும், சத்தியமாக அது ஏரோப்ளேன்லேயே வந்தாலும் உங்களால் பார்க்க முடியாது. அது உண்மையானது. நான் நிறைய வாட்டி இதில் இருந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அதேமாதிரி அங்கே ஒரு லான்ச் பேட் தெரியுதுல, இந்த லான்ச் பேட் வழியாகவும் வரலாம். நான் இந்த புல்ஷியான்ற கிரேவிடான்ஸ்ன்றனால நான் இப்படியே போயிட்டேன். ஓகே காய்ச்சி, இது ஒரு ஐடிங் பிளேஸ். வாங்க அடுத்த ஐடிங் பிளேஸ் பார்க்கலாம். அடுத்த ஐடிங் பிளேஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இதே இடத்துல தான் எல்லாமே லான்ச் பேட் வச்சு போகிற மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல இப்படி வச்சுக்கிட்டு இது ஒரு நல்ல ஐடிங் பிளேஸ் தான். இதுவே உட்காந்து நீங்கள் ரேங்க் புஷ் பண்ணலாம், இல்லை சர்வே பண்ணலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம் கைஸ். சரி வாங்க அடுத்த ஐடிங் பிளேஸ் போவோம். ஐடிங் பிளேஸ் எங்கன்னு கேட்டிங்கன்னா, அதே இந்த கிரேவிடா சைடில் லான்ச் பேர்ட்லேருந்து இங்கே இந்த மஞ்சள் கலரில் ஒரு டேங்க் தெரியும், அங்கே தான் கைஸ். இது ஒரு ஐடிங் பிளேஸ் தான் கைஸ். இங்கே உட்காந்துட்டாலும் அவ்வளோக்கா பார்க்க வேணாம். ஆனால் கன் எடுத்துகிட்டு வந்துக்கோங்க, லாங் ரேஞ்சு. ஏன்னா அந்த இது மேலே நிச்சயமாக ஒரு எண்ணி வந்து பார்க்கலாம், சத்து நம்ம போட்டு சாத்திடலாம். சரி அவ்வளோதான் கைஸ் ஐடிங் பிளேஸஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் ஐபிஎல் பார்ப்பீங்களோ கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுமாதிரி ஐபிஎல்லில் மும்பை இந்தியன்ஸ் பிடிச்சவங்க யாரோ கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய் கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல், பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.